Hi friends, welcome back to Tamil Sisters. Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து இந்த சிக்கன் ஃப்ராங்க்ஸை சிம்பிளாக வந்து குக் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி குக்குடு. இது நார்மலாக அப்படியே வந்து கூலிங்காக இருந்துச்சுன்னா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஸோ சாண்ட்விச்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்காதவங்களுக்கு ஸோ இது வந்து சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, நம்ம பொட்டேட்டோ பண்ணுற மாதிரி தான். இதை வந்து ஃபர்ஸ்ட்டு ரவுண்டாக இல்லை நீளமாக அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்குவோங்க. நான் வந்து இப்போ ரவுண்டாக கட் பண்ண போகிறேன். ஸோ கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் இப்போ கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. ஸோ லைட்டாக ஆயில் போட்டுட்டு இந்த சிக்கன் ஃப்ராங்க்ஸை இதில் போட்ட வேண்டியது போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஸோ ஒரு மாதிரி ரெட் கலர், ஸோ இந்த கலர் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ரெட் கலரில் மேலே ஃபுல்லாக அப்படியே வந்து குண்டு குண்டாக பெருசாயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியெல்லாம் போட்டு இறக்க வேண்டியதான். ஸோ ரொம்பவே சிம்பிள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ரெடியானோன்னா காமிக்கிறேன். ஓகே, ஸோ நல்லா அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லாட்டினா வந்து ஸோ கீழே ஃபுல்லாக வந்து ஒன் சைடு மட்டும் குக் ஆகி இன்னொரு சைடு குக் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து 10 minutes தான். ஸோ ரொம்பவே ஈஸியானது. உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பேனில் போட்டு ஒரு 5 to 4 minutesலேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ரெட் ஆகி நல்லா குக் ஆகிடும். ரொம்ப நேரம்லாம் குக்கிங் டைம் ஆகாது. அப்பப்போ மட்டும் பார்த்திங்களா இப்போவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கும் நல்லா கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஸோ ஒரு நம்ம 4-5 வதக்குலேயே பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து என்ன சொல்கிறது, நல்லா பெருசாக இருக்கும், உப்பி நல்ல இந்த மாதிரி பெருசாக இருக்கும் பாருங்கள். நான் கட் பண்ணது நைஸாக கட் பண்ணியிருப்பேன். இது வந்து நல்லா உப்பிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பொடி போட வேண்டியதான். ஸோ சால்ட் வந்து போட்டுறாதீங்க, ஏன்னா சால்ட் ஆல்ரெடி இதில் வந்து இருக்கும். ஸோ சால்ட் நீங்கள் போட்டிங்கன்னா பயங்கரமாக வந்து உப்பு கக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் இப்போ என்ன பொடி போட போகிறேன்னா வீட்டிலேயே நான் வந்து இதுக்குன்னே வந்து தனியாக வந்து ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப வந்து வேக வைக்காத ஐட்டத்துக்கெலாம் மேலே தூவிட்டு சாப்பிடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் நானே வீட்டில் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எக்கு இந்த மாதிரி ஃப்ராங்க்ஸில் போடுறதுக்கு. ஸோ அதான் இந்த பொடி. ஒன்றும் இல்லை, இதில் வந்து மிளகாத்தூள், சீரகத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பெப்பர் தூள், இது 4 வந்து அப்புறம் மஞ்சத்தூள், இது 4 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சால்ட்டு கிடையாது. சால்ட் வந்து போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா பயங்கரமாக உப்பு கைக்கும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான பொடியை நம்ம போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த பொடி தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது மட்டும் சேர்த்துட்டு ஸோ லைட்டாக அந்த லைட்ஸ் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பொடியை போட்டுட்டு லைட்டாக ஒரு 2-3 பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப குக் ஆகணும், பொடி வாசனை போகணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம பொட்டேட்டோ மாதிரி தான், லாஸ்ட்டு பொட்டேட்டோ ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டு நம்ம கிளறிட்டு இறக்குவோம்ல, அந்த மாதிரி தான். ரொம்பவே ஈஸியான ரெசிபி இது. வந்து நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், அப்புறம் ரசம், தயிர் சாதம், ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதே வந்து ஃப்ராங்க்ஸ் வச்சு நிறைய கிரேவி, குழம்பு அந்த மாதிரி நிறைய பண்ணலாம். ஸோ நிறைய ரெசிபி இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் நான் போடுறேன். ஸோ இப்போ இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.